போஷ் பிராண்டில் புதுசாக வந்திருக்கு இந்த 7 kg ஃப்ரண்ட் ரோடு வாஷிங் மிஷினோட குட்டி டீடைல்ஸ் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 7 கிலோ அப்படிங்கிறதுனால ஒரு 15லேருந்து 18 துணி வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். போர்வெல்லாம் போறீங்கன்னா ஒரு 2 போர்வை போட்டுக்கலாம். நிறைய ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன துணி போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணி வாஷ் பண்ணீங்க அப்படின்னா வாஷிங் குவாலிட்டி நல்லா இருக்கும், மிஷினோட லைஃபும் நல்லா இருக்கும். இல்லை ஆன்டி டேங்கிள் ஆன்டி ரிங்கிள்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ப்ரோக்ராம் ஸ்டீம் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. குழந்தைங்க வயசான துணி போடும்போது உங்களுக்கு ஜம்ஸ் அண்ட் பாக்டீரியாவை கிளியர் பண்ணி கொடுக்கும். ட்ரம்மோட குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மோட்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 வருஷம் வாரண்டி இருக்குது. ஃபுல் யூனிட்டுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்குது. இந்த மிஷினோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 34,990 வரும். ப்ராடக்ட்டில் டேக் பண்ணுறேன், வேணும் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோலாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மேக் பண்ணி போகிறேன்.